ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் மோரிஹா கிரியேஷன்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா முசுக்கையில் எப்படி சட்னி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: கடலைப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், உளுந்தம்பருப்பு 3 டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி 1 டேபிள் ஸ்பூன், புளி ஒரு சிறிய நெல்லிக்காய் அளவு, 3 வரமிளகாய், 4 பூண்டு, 2 தக்காளி, அதே மாதிரி பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுக்கணும். முசுக்காய் இலை எடுத்துக்கணும். தேங்காய் தேவையான அளவு. ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இப்போது ஒரு கடாயில் நம்ம எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கொத்தமல்லி, வரமிளகாய் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். கம்மியான ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ இதை தனியாக நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே கடாயில் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம். அதையும் அது கூட எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த வெங்காயம் பொன்னிறமாக ஆக வரைக்கும் அதையும் வறுத்துக்கணும். அடுத்து தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருந்தோம். அதை இது கூடயே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே புளியையும் 4 பல் பூண்டையும் எடுத்து வச்சுருக்கோம். அதை இது கூடவே சேர்த்து நம்ம வதக்கிக்கணும். இப்போ இதை லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 2 மினிட்ஸ் இது வேகட்டும். அதுக்கப்புறம் இது நல்லா கலரி விட்டுட்டு இதுக்குள்ளேயே நம்ம முசுக்கை இலை இருக்குல்ல, அதவே இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் இது மேலேயே விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா இதை கலரி விட்டு இதையும் கொஞ்ச நேரம் வேக வைக்கணும். பாருங்கள், இந்த இலையெல்லாம் நல்லா சுருங்கி நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம இதை வேக வச்சுக்கலாம். வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இது கூடவே நம்ம தேங்காய் துருவி வச்சுருக்கோம், அதை இதில் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே மாதிரி இதை மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ இது வதங்கிடுச்சு. இந்த முசுக்கை இலை ரொம்பவுமே சளிக்கு உகந்ததாக இருக்கும். ஒரு தட்டில் மாற்றி அதை ஆற வச்சு அதுக்கப்புறம் நம்ம ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றி இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நான் உப்பு சேர்த்த மறந்துட்டேன், அதனால் பாதி அரைச்சதுக்கப்புறம் உப்பை ஆட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிறோம். அது கூட கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு இதை ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, வரமிளகாய். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் நம்ம இந்த கருவேப்பிலை இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சட்னி இட்லி, தோசைக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ இந்த தாளிப்பை நம்ம சட்னி கூட சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு தேவையான ஆரோக்கியமான சுவையான முசுக்கை சட்னி தயார்.